ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹைப்பராசிட் ஏரியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹைப்பராசிட் ஏரி எந்த பகுதியில் அதிகமாக காணப்படுதுன்னு கேட்டிங்கன்னா இந்தோனேசியா தீவில் இருக்கிற ஜாவாவில் தாங்க அதிகமாக காணப்படுது. இது கவாஇஜன் எரிமலையோட 0.6 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதோட அதிகபட்ச நீளம் 200 மீட்டர் இருக்குங்க. அங்கே இருக்கிற நீரில் 0க்கு குறைவான அளவில் pH இருக்குங்க. அந்த ஏரி ஆக்சிஜன் நிறைந்த காற்றை வெளிப்படுத்திய உடனே கந்தக வாயுக்கள் எல்லாமே மின்சார நீலச்சுடரால் எரிஞ்சு போயிருங்க. எரிஞ்ச பின்னாடி சில வாயுக்கள் உருகிய கந்தகமாக மாறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. தேங்க்யூ.